ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம் அப்படின்னா பரங்கிக்காய் வச்சு பால் கறி தாங்க பார்க்க போறோம். இதை வச்சு நம்ம இப்போ இனிப்பு போட்டு பால் கறி செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சிருக்கேன். எந்த கிளாஸா இருந்தாலும் பரவாயில்ல, கிளாஸ்ல அரை கிளாஸ் மட்டும் தண்ணி எடுத்துக்கோங்க. அரை கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்து கொதிக்க வைங்க. தண்ணி கூட கொஞ்சமா கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டு ஒரு கிளறி விட்டுருங்க. கல்லுப்பு கொஞ்சம் கரையட்டும். கரைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இந்த பரங்கிக்காயை நல்லா கிளீன் பண்ணிட்டு அலசி கலசிட்டு இதில் சேர்த்துக்கலாம். பரங்கிக்காயை நல்லா அலசிட்டு கிளீன் பண்ணி தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வச்சிருக்கேன் பாருங்க. இந்த தண்ணி கொதிச்சிட்டு இருக்க தண்ணி கூட நம்ம அதை சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் தண்ணி தேவையில்லை, நமக்கு இந்த தண்ணியே போதும். தண்ணி இந்த பரங்கிக்காயில தண்ணி விடும், அதனால நமக்கு தண்ணி தேவையில்லை. இதை ஒரு கிளறி விட்டு மூடி வச்சிருங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு. ஒரு மூடி வச்சு 5 நிமிஷம் வேக விட்டுக்கோங்க. மூடியை எடுத்துட்டு ஒரு பெரட்டி விட்டுக்கோங்க. நமக்கு சீக்கிரமா வெந்துருச்சு, சட்டுன்னு டைம் எடுக்காது. நல்லா ஆனா வேக வச்சுக்கோங்க கொஞ்சம். நல்லா அடிக்கடி செக் பண்ணிட்டே இருங்க. செக் பண்ணிட்டு இந்த மாதிரி கிளறி விட்டீங்கன்னா நமக்கு வெந்திருக்கிறது நல்லா தெரியும். நல்லா நமக்கு 3/4 வாசி இப்ப வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ண போறோம். நல்லா ஓரளவு வெந்துருச்சு பாருங்க. கெட்டியா இருக்கு, தண்ணியே இல்லாம இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம இப்ப சர்க்கரை சேர்க்க போறோம். உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளவு தேவையோ நீங்க அவ்வளவு போட்டுக்கலாம். நான் இதுக்கு 5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை நல்லா ஒண்ணு சேர்த்து கிளறி விட்டு வேக விடுங்க. இந்த சர்க்கரைலாம் கரைஞ்சி நமக்கு பால் கறி இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க அடிக்கடி. இந்த சக்கரை எல்லாம் கரைஞ்சி பாகு மாதிரி கீழே இறங்கி இருக்கு பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் சுண்டணும், சுண்டி வரட்டும். அடுத்தது ஒரு தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். தாளிக்கிற கரண்டி வச்சிருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்சமா ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு, நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதும் வரமிளகாய் சேர்த்து நம்ம எடுத்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வரமிளகாய் 2 புட்டு வச்சிருந்தா அதை சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்ப நம்ம இந்த பரங்கிக்காயில சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. தாளிச்சு கொட்டியாச்சு. நல்லா கிளறி விட்டுட்டு
இந்த தண்ணி கொஞ்சம் இருக்கு பாருங்க, அது கொஞ்சம் சுண்டி வரட்டும் நமக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்து நம்ம இறக்கிடலாம். ஓரளவு நல்லா தண்ணி சுண்டி கெட்டியாயிடுச்சு பாருங்க. அடுத்தது தேவையான அளவு தேங்காய் துருவல் சேர்த்து நம்ம இறக்கிடலாம். அவ்வளவுதாங்க, பால் கறி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கெட்டியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாதத்து கூட தொட்டுக்கிறதுக்கு சூப்பரா இருக்கும், டேஸ்டியா இருக்கும். நீங்க சும்மாவே கூட ஸ்நாக்ஸ் மாதிரி கூட வச்சு சாப்பிடலாம். ஸ்வீட் அண்ட் காரத்துல செம்ம டேஸ்டியா இருக்குங்க. இந்த தேங்காய் பூ சேர்த்ததுனால கடைசியா இந்த டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுத்து சூப்பரா இருக்கும். பரங்கிக்காய் வந்து பாதி கரைஞ்சும் பாதி கரையாம இது மாதிரி முழுசா இருந்துச்சுன்னா நமக்கு சூப்பரா இருக்குங்க. ரொம்பவும் கரைஞ்சிட்டா நல்லா இருக்காது. நீங்க இதே மெத்தட்ல வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.